ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஆல் இன் ஒன் சேனல். இன்றைக்கி நம்ம சமையலுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க, ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்போவுமே சாம்பார் வைக்கும்போது பருப்பை குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த விசில் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறமா தான் நம்ம சாம்பார் வைப்போம். அதுக்கப்புறம் காய்கறி வந்து வைக்க லேட் ஆகும். நம்ம வந்து சாதாரண டைமில் அது மாதிரி வச்சுக்கலாம். நமக்கு ஏதாவது இப்போ அவசரமாக சாம்பார் வைக்கணும், காலை நேரத்தில் சீக்கிரமாக வைக்கணும் அப்படின்னும் போது நான் சொல்கிற மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப சீக்கிரமாக சாம்பார் வச்சிடலாம். அதுக்கு நம்ம பருப்பை ஒரு 5 நிமிஷம் பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம சாம்பாருக்கு போடுற காயெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு குக்கரில் எல்லாத்தையும் அதில் போட்டுக்கணும். வதக்கிற காயாக இருந்துச்சுன்னா நம்ம வதக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாம். முள்ளங்கி வேறு ஏதாவது வதக்கிற காயாக இருந்தால் வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குக்கரில் காயை போட்டுட்டு நம்ம பருப்பு வச்சுருக்க கிண்ணத்தை இதுக்குள்ளே வச்சுக்கணும். இப்போ அந்த தண்ணி தேவையான அளவுக்கு இந்த பருப்பில் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ தக்காளியை அதில் போட்டுக்கணும். குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் அதில் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு புளி ஊற்றிக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சமாக சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். சாம்பாருக்கு தேவையானதெல்லாம் போட்டுட்டு நம்ம பருப்பு வச்சுருக்க கிண்ணத்தை ஒரு சின்ன தட்டு போட்டு மூடிடணும். இப்போ இந்த தட்டு போட்டு மூடலைன்னா இந்த நம்ம குக்கர் விசில் வரும்போது இந்த காயில் இருக்க தண்ணியெல்லாம் அந்த பருப்பு உள்ளே போயிட்டு அந்த பருப்பு வேகாது. இப்போ நீங்கள் சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு வேறு ஏதாவது காய்கறி பொரியல் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட அந்த காயெல்லாம் இந்த தட்டு மேலே உருளைக்கிழங்கை கட் பண்ணிவிட்டு இந்த தட்டு மேலே வச்சுட்டு வேக வைக்கலாம். வெந்ததையும் எடுத்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு விசில் போட்டுக்கணும். இப்போ இது 3 விசில் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ குக்கர் 3 விசில் வந்துருச்சு. பருப்பு மேலே இருக்க தட்டை எடுத்துடணும். கிண்ணத்தை ஒரு இடுக்கி வச்சு எடுத்துடணும். காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம பருப்பை கரண்டியாலே கடைஞ்சிட்டு இதில் ஊற்றிடணும். இப்போ சாம்பாரை தாளித்து விட்டுக்கணும். இது மாதிரி செஞ்சோம்னா நமக்கு அடுப்பு சிலிண்டரும் மிச்சமாக போகும். இப்போ சாம்பாரை கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கணும். இப்போ நம்ம இது மாதிரி செஞ்சோம்னா நமக்கு கேஸும் கொஞ்சம் அதிக நாள் வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சுண்டைக்காயை சாம்பாருக்கோ இல்லை புளிக்குழம்புக்கோ வைக்கும் போது இது ஒன்று ஒன்றா வச்சு தட்டிகிட்ருப்போம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா மத்தில் வச்சு இல்லைனா இடிக்கல்லில் வச்சு ஒன்று ஒன்றா தட்டி தட்டி போடுவோம். இந்த மாதிரி தட்டும் போது ஒன்று ஒன்று அங்கங்கே ஓடி போயிடும். நமக்கு தட்டவும் லேட் ஆகும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கணும். பிளாஸ்டிக் கவரில் இந்த சுண்டைக்காயெல்லாம் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இதில் சமமாக தட்டிடணும். இப்போ இது மாதிரி மத்து ஒன்று எடுத்துக்கணும். நம்ம இஞ்சி பூண்டு இடிகளில் வச்சு இடித்தா கூட ரொம்ப நசுக்கி போயிடும். சுண்டைக்காயில் இருக்க விதையெல்லாம் வெளியில் வந்துடும். இப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி வச்சுட்டு லேசாக தட்டணும். இந்த மாதிரி சமமாக தட்டும் போது எல்லா சுண்டைக்காயும் நசுங்கிடும். நம்ம இந்த மாதிரி தட்டி போடும்போது சீக்கிரமாக எல்லாத்தையும் சீக்கிரமாகவே தட்டிடலாம். வேலையும் ஈஸியாக இருக்கும். நம்ம இஞ்சி வந்து எப்போவுமே வடைக்கு பொரியலுங்களுக்கு இல்லை இஞ்சி டீ இதெல்லாம் போடுறதுக்கு நம்ம அப்பப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுப்போம். இஞ்சி டீ போடுறதுக்கு நம்ம வந்து இடிக்கல்லில் நசுக்கி எடுத்து போடுவோம். இப்போ நம்ம அந்த மாதிரி போடும்போது இஞ்சி நமக்கு நிறைய வேஸ்ட்டாக போகும். அதுக்கு என்ன செய்யணும்னா, இஞ்சி நல்லா கழுவிட்டு இப்போ இஞ்சியோட தோலை கத்தி வச்சு சீவினோம்னா நமக்கு அந்த சதைப்பகுதி அதிகமாக வந்துடும். அதுக்கு என்ன செய்யணும், இந்த மாதிரி ஸ்பூனோட அடிப்பக்கத்தை வச்சுட்டு இந்த மாதிரி சீவணும். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு இஞ்சியோட தோல் மட்டும்தான் வரும், சதைப்பகுதி வராது. இஞ்சும் வேஸ்ட் ஆகாத இருக்கும். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும். இப்போ இஞ்சி தோலெல்லாம் சீவிட்டு நம்ம காய் சீவுறது, கேரட் பீட்ரூட்லாம் சீவுற காய் துருவுறதை எடுத்துகிட்டு இதில் சின்ன சின்னதாக இருக்கிற ஓட்டையில் சீவிக்கணும்.
இது ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். இதில் சீவினோம்னா இஞ்சி தூள் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அதனால் இதில் சீவிக்கணும். இஞ்சி இது மாதிரி நைஸாக திருவிக்கணும். இப்போ இது மாதிரி திருவி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கும் போது இது நமக்கு வந்து இஞ்சி டீ போடும்போது ஈஸியாக இருக்கும். நம்ம இடிகளில் இடித்து போட்டால் கூட அது வந்து ரொம்ப திப்பி திப்பியாக இருக்கும். கொதித்து அதோட சாறு இறங்க லேட்டாகும். இப்போ இதுனா நமக்கு ஒரு ஸ்பூன் போட்டோம்னா சீக்கிரமாக இதோட சாறு இறங்கிடும். அது மாதிரி வடைக்கெல்லாம் கூட இது மாதிரி போடலாம். நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போடும்போது அது வாயில் கடிப்பு போடும்போது எடுத்து போட்டுருவோம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக எடுத்து வடை சுடும் போது இது மாதிரி கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம். பச்சை மிளகாலாம் அரிஞ்சு போடும்போது இதில் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம ஒரு 10 நாளைக்கு தேவையானதை திருவி ஒரு கண்ணாடி பாட்டிலையோ இல்லை ஒரு பீங்கான் ஜாடியிலையோ எடுத்து வச்சுக்கணும். நம்ம எப்போவுமே சாம்பாரோ புளிக்குழம்பு வைக்கும்போது புளியை ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு கரைச்சா நல்லா கரைச்சிட்டு வரும். நம்ம அவசரமாக உடனே ஊற வச்சு கரைச்சோம்னா புளி நல்லா கரைஞ்சி வராது. அதுக்கு என்ன செய்யணும், இதில் வந்து நம்ம புளியில் சுடு தண்ணி நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு நல்லா சுடு தண்ணி அதில் ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு இந்த சுடு தண்ணி ஆறின உடனே கரைச்சோம்னா நல்லா கரைஞ்சி வரும் புளி. இப்போ சுடு தண்ணி ஆறிடுச்சு. இப்போ புளியை கரைச்சோம்னா இது நல்லா கரைஞ்சி வரும். புளி வேஸ்ட் ஆகாமல் போகும் நமக்கும். நம்ம எப்போவுமே முட்டை வேக வைக்கும்போது முட்டை உடஞ்சிடும். முட்டை உடஞ்சிட்டு உள்ளே இருக்கிற முட்டையோட கருவெல்லாம் வெளியில் வந்துடும். அதுக்கு என்ன செய்யணும், வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு வேக வச்சோம்னா முட்டை உடையாமல் உரிக்கிறதுக்கு நல்லா வரும். அடுத்தது நம்ம சாதம் வடித்தோம்னா மதியானம் சாதமோ இல்லை நைட்டோ சாதம் வடித்து நிறைய மீந்து போயிடுச்சுன்னா அதை நம்ம மறுநாள் தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிட்ணும். அது மாதிரி சாப்பிடும்போது நமக்கு வந்து இப்போ இந்த மாதிரி பனி நாளில் நமக்கு அது ஒத்துக்காது, சளி பிடிச்சிக்கும். அதுக்கு என்ன செய்யணும், இந்த நம்ம நைட்டோ இல்லை மதியானமோ வடித்து சாதம் மீந்து போயிடுச்சுன்னா அதை ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மறுநாள் இந்த சாதத்தை நம்ம வந்து எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு இட்லி பானையில் இட்லி தட்டு போட்டு அது மேலே ஒரு துணி போட்டுட்டு இட்லி ஊற்றுற துணியை போட்டுட்டு சாதத்தை அது மேலே வச்சுக்கணும். இந்த துணியில் நம்ம சாதத்தை எல்லாத்தையும் வச்சிடணும். சாதத்தை வச்சுட்டு நம்ம இட்லி பானையோட மூடியை போட்டு மூடிடணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இந்த அடுப்பில் வச்சுட்டு நல்லா தண்ணி கொதித்து ஆவி வர வரைக்கும் வச்சிடணும். தண்ணி நல்லா கொதித்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை திறந்துடணும். இப்போ சாதத்தில் நல்லா சூடு ஏறிடுச்சு. நல்லா ஆவி நம்ம இட்லி வேக வச்ச மாதிரி நல்லா ஆவி வருது. இப்போ உடனே இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடணும். இப்போ இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.